என்னை யாருமே பார்க்கலையா? ஒருத்தர் கூட யாராவது ஒருத்தராவது பார்த்தேன்னு சொல்லுங்களேன். ஐயோ, எவ்வளவு கடவுள் இருக்காரு, ஒரு கடவுள் கூட என் பையனுக்கு தொலையாயிடாம போயிடுச்சு. ஐயோ கடவுளே, எங்க என் பிள்ளையப்பா கூட்டிட்டு வந்துரு. டிங்கு அம்மாவோட விட்டுட்டு இருக்க முடியல. டிங்கு டிங்கு அவரு டிங்கு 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 எங்க இருக்கு? டிங்கு டிங்கு வா டிங்கு, உனக்கு எல்லாமே பெருமா வாங்கி தரேன் சொல்லிருக்காங்க. டிங்கு வந்துரு டிங்கு டிங்கு வா டிங்கு, என்னை விட்டுட்டு போகாத. என் பிள்ளைக்கு எத்தி ஒருத்தர் கூட இனி என் பிள்ளை கண்ணு படலையா? ஐயோ எங்களால முடியல. என் பிள்ளை கிடைக்கிறேன்னா நாங்க வாழ்ற வாழ்க்கைக்கு அர்த்தமே இல்லை. நாங்க யாருமே உயிரோட இருக்க மாட்டோம். என் புள்ள மட்டும் இல்லைன்னா நாங்க யாருமே இருக்க மாட்டோம், இருக்க மாட்டோம். என் பிள்ளைய கண்டுபிடிச்சு கொடுத்துருங்க. யாராவது கண்டுபிடிச்சு கொடுத்து யாராவது என் பிள்ளைய பாத்தீங்கன்னா கண்டுபிடிச்சு கொடுத்துருங்கய்யா. ஐயா உங்க காலில் விழுகிறேன், என் பிள்ளைய கொடுத்துருங்கய்யா. ஐயா என் பிள்ளைய கொடுத்துருங்கய்யா. என் பிள்ளை இல்லைன்னா எங்களால வாழ முடியாதுயா. அவன் ஒருத்தன் இல்லைன்னா எங்க வீட்டுல வாழ்ந்து பிரயோஜனம் இல்லை, நாங்க வாழ மாட்டோம். கொடுத்துருக்கையா ஐயா, என் பிள்ளைய கொடுத்துருக்கையா. ஐயா என் பிள்ளைய யாரும் எடுத்துட்டு போனீங்களா? கொடுத்துருக்கையா ஐயா. ஐயோ என் பிள்ளைய